வெல்கம் டு டிராக்டர் வீல்ஸ் யூடியூப் சேனல். இந்த சேனல் நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, ஒரு ஓல்டு டிராக்டரோட சேல்ஸை பற்றி பார்க்க போகிறாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். டிராக்டர் டீல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெரிய வரும். மேலும் நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக வந்திருந்தீங்கன்னா, இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சுங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு டிராக்டர் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா, மகேந்திரா 470DI பூமை பத்துறாங்க. இந்த டிராக்டர் தான் சேல்ஸ் வந்துருக்கு. வாங்க இந்த டிராக்டரோட முழு விவரம் என்னென்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க டிராக்டரோட டீட்டெயில்ஸ் என்னென்ட்டு பார்க்கலாம். இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் வந்து நம்மளுக்கு 2012 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து நம்மளுக்கு 2012 ரிஜிஸ்ட்ரேஷனு. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக சுத்தமாக இருக்குது. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயரு ஒரிஜினல் டயருங்க, ஒரு 60 பைசா கண்டிஷன் இருக்குங்க. பேக் டயரு ரீடயருங்க பார்த்தீங்கன்னா ஒரு 10 பைசா கண்டிஷன் இருக்குங்க. டிராக்டரோட பெயிண்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க, எங்கே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது, தெளிவான இருக்குங்க. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா அப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஊக்குப்பட்டு, பம்பர்னு ஃபுல் செட் எக்ஸ்ட்ரா அப்படி இருக்குங்க. மேலே நம்ம சேனலில் இதேமாதிரி உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு விருப்பப்பட்டிங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்களோட விவசாய இம்ப்ளிமெண்ட்டு எதாக இருந்தாலும் நம்ம சேனலுக்கு சென்ட் பண்ணுங்கள். நம்ம இதேமாதிரி விடமேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் இருந்தவங்களுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு கரண்டில் இல்லை. இன்சூரன்ஸ் வேணால் நீங்கள் கரண்ட்டு பண்ணிக்கலாங்க. உங்களுக்கு டிராக்டரில் வந்து வெறும் ஃபுல் கேஜில் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. மற்றபடி ரூட்டு மறைச்சி தாங்க அதிகமாக ஓடி இருக்குது. லைட்டாக சேர் ஓடி இருக்குங்க. ரொட்டேவேட்டர் இது இருக்கும், யூஸ் பண்ணாத வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கிற லொக்கேஷன் வந்து உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2,75,000 கேட்குறாங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாங்க. இந்த டிராக்டர் வேணும்னா இதோட கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸாக கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கண்டு பண்ணி தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிராக்டருக்கு லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டங்க.